சாலட் சாப்பிட்டு ஸ்லிம் ஆகலாமா? வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் சாலட் தான், வெஜ்ஜு சாலட் தான். நான் வந்து ஆல்ரெடி 2 வெஜ்ஜு சாலட் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த சாலட்டை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஃபில்லிங்காகவும் இருந்துச்சு. ஐயோ நம்ம டயட் இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலே எனக்கு கொடுக்கல, அந்த மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி மார்னிங் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்னால் ப்ரோட்டீனே என்ன பண்ண முடிஞ்சது, கவர் பண்ண முடிஞ்சது. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்றைக்கி ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்தது. 1 மந்த் ஆகுது ஆக்சுவலி நான் வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி. எனக்கு சாப்பிடாமல் இருக்க முடியல, ஏதாவது ஒன்று டேஸ்ட்டாக காரமாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஒன்று என்ன பண்ணேன்னு தெரியாமல் தான் நான் என்ன பண்ணேன், சாட்ஜிபிடிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வெயிட் லாஸ் சேலஞ்சில் இருக்கேன், ஆனால் நான் டேஸ்ட்டாக சாப்பிடணும், எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்கும்போது அது என்ன சொல்லிச்சுன்னா, நிறைய வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணி மசாலா ஆட் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்லுது. அப்போது சாட்ஜிபிடி சொல்கிறத கேட்டு நம்ம வெஜ் ஆட் பண்ணி மசாலா ஆட் பண்ணி சாப்பிட்டா தான் நம்ம அதுக்கு தான் பொரியலாகவே வச்சு சாப்பிட்றதுமே, அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே நம்மக்கிட்ட இருக்குதே ஒரு மேஜிக் சாலட் இருக்குது, அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணேன். வாங்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மக்கானா எடுத்துருக்கேன், அதாவது தாமரை விதை ஒரு 20 கிட்ட எடுத்துகிட்டு அது சிம்பிளாக எதுவுமே இல்லாமல் ரோஸ்ட் பண்ணேன். ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நான் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூட கொஞ்சமாக தயிர் 2 ஸ்பூன், புளிக்காத தயிர் ஆட் பண்ணுங்கள். தயிர் புளிச்சிருந்தா நல்லா இருக்காது. சேம் டைம் கெட்டியான தயிர் ஆட் பண்ணுங்கள். 4 பல் பூண்டு, காரத்துக்காக ஒரு சின்ன வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணேன், கொஞ்சம் சால்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக சுகர் டேஸ்ட்டுக்காக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக சுகர் ஆட் பண்ணேன். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் வேக வச்ச வேர்க்கடலை ஒன்று வச்சுருந்தேன், அதில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா அதிகமானாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட வேறு ஏதாவது வெஜிடபிள் நீங்கள் கேரட்டு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம். நான் ஸ்கிப் பண்ணிவிட்டேன், டோட்டலாகவே வெஜ்ஜு மட்டும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணல. நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மயோனஸ் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை என்ன பண்ணேன் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பட் கடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எங்கிட்ட ஒரு 3 தட்டை இருந்தது. தட்டைனா ஸ்நாக்ஸ் தான், அது ஆயில் தான், பட் நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா ஒன்றும் செய்யாதுங்கிறதுக்காக அதை எடுத்து என்ன பண்ணேன், லைட்டாக குட்டி குட்டியாக நறுக்கிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டேன். சாப்பிடும்போது செம்ம டேஸ்டிங்காக இருந்துச்சு. சேம் டைம் பார்த்திங்கன்னா செம்ம ஃபில்லிங்காக இருந்துச்சு. நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆகிட்டேன் என்னோடய டிஷ்ஷில். இந்த இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் யாராக இருந்தாலும் போஸ்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.